Hello friends, welcome to Tamil cooking channel. இன்னைக்கு நம்ம முடக்கத்தான் கீரை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கீரையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கீரை எதுக்கு பயன்படும்னா சளி, இருமல் மற்றும் மூட்டு வலி குணமாகும் சொல்றாங்க. முடக்கத்தான் கீரை ரசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், சீரகம், 2 காஞ்ச மிளகாய், பூண்டு, மிளகு. இப்போ எல்லாத்தையும் உரலில் போட்டு இடிக்க வேண்டியதாங்க. இப்போ இடித்ததை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. கீரையும் அதே மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ அந்த கீரையை பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை எடுத்து வச்சுருங்க. நல்லா கொதிச்ச அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ரசத்தோட வாசனை நல்லா மணக்குது. அவ்வளோதாங்க, முடக்கத்தான் கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க.